வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு இருமல் வருதா? நெஞ்சில சளி ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி கனமா இருக்குதா? மூச்சு விடும் பொழுதெல்லாம் சிரமமா இருக்குதா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நுரையீரல்ல பல வருடங்களாக இறுகி போன நாள்பட்ட சளிதாங்க. இதனால தான் உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, இருமல் வருது. ஸோ இன்னைக்கு நம்ம சொல்ல போற இந்த வெற்றிலை மிளகு ரெமெடி தாங்க. இது பழங்கால ஆண்டுகளாக சித்த மருத்துவத்தில் ரொம்ப காலமாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. இது நம்ம வீட்டிலேயே எளிமையாக செய்யலாம். மருந்து இல்லாமலே பலருக்கும் பல நன்மைகளை, பல பேருக்கு நிவாரணத்தை கொடுத்துருக்குது இந்த வெத்தலை மிளகு. நாள்பட்ட சளி அப்படின்னா அது போய் நம்மளுடைய நுரையீரல்ல அது ஸ்ட்ரிக்கி மாதிரி ஒரு மியூஸ்லஸ் இருக்கும். அதுதாங்க நாள்பட்ட சளி. இது குளிரான உணவுகள் எடுக்கும் பொழுது, அதாவது ஐஸ்கிரீம், தயிர், தூசி, புகை, சரியாக தண்ணி குடிக்காதனால, ஏற்கனவே சளி பிடிக்கும்போது முழு சளியும் வெளியே போகாதனால இது அங்கேயே இருக்கும். சளி கெட்டியாகி நுரையீரல்ல ஒட்டிக்கிட்டே கிடக்கும். அதனால தான் வர்ற பிரச்சனைகள். காலை நேரத்தில் இருமல் வரும், இரவு தூங்கும் பொழுது தூக்கம் கெடும், மூச்சு திணறல் வரும், மார்பு இறுக்கமாகவே இருக்கும், உடல் சோர்வாகவே இருக்கும். ஸோ இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த சளி நுரையீரல்ல ஒட்டிக்கிட்டு இருக்கிறதாங்க. இதுதான் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சளி. ஸோ இந்த சளிகளை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் இந்த வெற்றிலையை பல விதமான நோய்களுக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதில் ஒன்று தான் நம்மளுடைய சளி இருமலை சரி பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வெற்றிலையில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். உடலில் இருக்கக்கூடிய அந்த குளிர் தன்மையை நீக்குமாம், நுரையீரலை சூடாக்கும், கிருமிகளை அழிக்க செய்யுமாம், சளியை வெளியே தளர செய்யுமா. அதாவது நுரையீரலை சூடாக்கி அங்கே இருக்கக்கூடிய அனைத்து சளிகளையுமே வெளியில் தள்ளுறதுக்கு வெற்றிலை மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. நம்ம இதை சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய உடலுக்கு அவ்வளவு அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதான் இந்த வெற்றிலைகள். அடுத்து மிளகோட பயன்களை பார்த்துடலாம். கெட்டியாக ஒட்டிக்கிட்டு இருக்கிற சளியை கரைச்சி வெளியில் தள்ளுறதுக்கு மிளகு பயன்படுது. ஸோ அந்த மூச்சு பாதையை திறக்கிறதுக்கு உதவி பண்ணுது, இருமலை குறைக்கிறதுக்கு. சில பேருக்குலாம் கண்டினியூவாக இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த இருமலை குறைக்கிறதுக்கு மிளகு பயன்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகமாக்கிறதுக்கு மிளகு பயன்படுது. ஸோ ரெண்டுமே சூப்பரான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தால் நம்மளுக்கு என்ன மாதிரி நன்மைகள், அதாவது டபுள் பலன்கள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய லங்ஸை டீப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ரெமிடி நம்மளுக்கு உதவி பண்ணுது. ஸோ இந்த ரெமிடியை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதலாவது வாயில் வச்சாவே வேலை செய்கிற முறையை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரே ஒரு புதிய வெற்றிலை, அதாவது ஃப்ரெஷ்ஷான ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறேங்க. அதுக்கு 1 இல்லைன்னா 2 மிளகை எடுத்துக்கிறேங்க. இப்படி செய்யலாம்னா மிளகை லேசாக இடிச்சிட்டு வெற்றிலையில் மிளகை வச்சு அதை மடிச்சிட்டு அப்படி வாயில் வைத்து மெதுவாக மென்று அதனுடைய சாரை மட்டும் விழுங்கிக்கிட்டே வாங்க. இந்த வெற்றிலையுடைய இலைகளை வெளியில் துப்பிருங்க. மிளகு அந்த இலைச்சாரை உள்ள அப்படியே முழுங்கிருங்க. இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பலன் கிடைக்கும். மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் என்ன நடக்கும்னா தொண்டையில் சளி நகரும். சிலருக்கு இருமலுடன் சளியே வெளியே வந்துடும். மார்பு நல்ல லேசாகும். மூச்சு நல்லா சுலபமாக விட ஆரம்பிப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க மூச்சு விடுறதுக்கே. இப்போ மூச்சு ஈஸியாக வெளியில் விட, உள்ளே இழுக்க வெளில போகிறதுக்கு ஈஸியாகிடும். அடுத்து 2வது மெத்தடு தாங்க கஷாயம். இந்த கஷாயத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் வெற்றிலை ப்ளஸ் மிளகை எடுத்துக்கிறணும். வெற்றிலை 2 வெற்றிலை எடுத்துக்கிறேங்க. மிளகு 3 மிளகு எடுத்துக்கிறேங்க. 1 கப் தண்ணீர் எடுத்துக்கிறேங்க. இது எப்படி செய்யணும்னா கொதிக்க வைக்கணும். 1/2 கப் ஆற வரைக்கும் நீங்கள் கொதிக்க வைக்கணும். ஏன்னா ஒரு கப் ஊற்றுறீங்களா, 1 கிளாஸ் 1/2 கிளாஸாக வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நீங்கள் குடிங்க. இந்த நாள்பட்ட சளி, குளிர், இருமல் இது எல்லாமே சரியாயிரும்.
இன்னொரு மெத்தட் இருக்குது. அது என்ன மெத்தட்னா, ஆவி பிடிக்கிற மெத்தட் தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பயப்படுவாங்க. குழந்தைகள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இதை கஷாயமா வச்சாலும் குடிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆவி பிடிக்கிற மெத்தட் தான். வெந்நீரில் 2 வெத்தலையும் 3 மிளகையும் போட்டு கொதிக்க வைங்க. 10 நிமிஷம் வந்து நல்லா ஆவி பிடிங்க. அதாவது நல்லா தாளம் போட்டு அந்த ஆவி வெளியில் போகாத அளவுக்கு தாளம் போட்டு மூடி வச்சு நல்லா 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆவி பிடிங்க. நுரையீரலில் ஆழமாக இது சுத்தம் செய்யும். ஸோ நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த சளிகள் எல்லாத்தையும் கரைச்சி வெளியில் தள்ளுறதுக்கு இந்த ஆவி பிடிக்கிற மெத்தடு நம்மளுக்கு பயன்படும். ஸோ இதை நீங்கள் அவ்வப்போது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறது வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த டைமில் செய்யக்கூடியது செய்யக்கூடாததை பார்த்துடலாம். இந்த டைமில் நீங்கள் வெந்நீர் தான் குடிக்கணும். சூப்பு இல்லை கஞ்சி இந்த மாதிரி நீங்கள் ஆவியில் வேக வைத்த உணவுகளை வந்து சாப்பிடலாம். அடுத்து வந்து தவிர்க்க வேண்டியது என்னென்னா, ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் தவிர்க்கணும். தயிர், ஐஸ்கிரீம்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சளி அதிகமாக இருக்குதுல்ல. ஸோ சளி இருக்கும் பொழுது, இருமல் இருக்கும்போது கூலிங்காக சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே மாதிரி புகைப்பிடிப்பவர்கள் அந்த புகையை வந்து தவிர்க்கணும். தூசி இது எல்லாமே தவிர்க்க வேண்டும். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஆவி பிடிக்கிறத வந்து நம்ம தினமும் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தினமும்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். இதை வாரத்தில் 1 நாள் 2 நாள் செஞ்சாவே உங்களுக்கு போதும். இந்த கஷாயம் வந்து நீங்கள் 3 நாள் குடித்தாவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை வந்து நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ நீங்கள் 3 நாட்கள் எடுத்தால் போதும். இல்லை 3 நாட்கள் எடுத்தும் எனக்கு வந்து சரியில்லை அப்படின்னா கேப் விட்டுட்டு அடுத்து கூட நீங்கள் 3 நாட்கள் எடுத்துக்கிடலாம். அடுத்து வந்து இந்த ஆவி பிடிக்கிறது 10 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் வேண்டாம். அடுத்து ஆஸ்துமா உள்ளவங்க வந்து கண்டிப்பாக உங்களுடைய டாக்டர் மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கிடலாம். என்ன நண்பர்களே, வெற்றிலை மிளகு சளிக்கு மட்டும் இல்லைங்க, இது பலவிதமான நோய்களையும் விரட்டும் தன்மை கொண்டது. வெற்றிலை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி வந்து காலத்தில் வெற்றிலைகளை வந்து மென்று சாப்பிடுவாங்க. தினமும் நம்மளே பார்த்துருப்போம், நம்ம வீடுகளில் நிறைய பேர் செய்வாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா வெற்றிலை வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ நம்ம வெற்றிலையை பயன்படுத்த நம்மளுடைய முழு உடலுமே வந்து ஆரோக்கியமாக்கப்படும். நம்மளுடைய செரிமானத்தில் இருந்து நம்மளுடைய எல்லா உறுப்புகளுமே வந்து நல்ல ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு வெற்றிலை, மிளகு 2மே பயன்படுது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம மிளகை வந்து ரசத்தில் போடுவோம், சூப்பில் போடுவோம். ஸோ மிளகும் அதே மாதிரி தான், காரத்தன்மையாக இருந்தாலும் நம்மளுக்கு கடுமையாக நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கூட்டுறதுக்கு வேலை செய்யக்கூடியதான் மிளகு. ஸோ 2 இதையுமே வந்து நீங்கள் சளி இருக்கும்போது மட்டும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. சளி இல்லாத டைம்லையும் வெற்றிலையே வந்து நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் எப்போ வேணால் வீட்டில் இருக்கும். வீட்டில் சாதாரணமாக இருக்கும் பொழுது ஒரு வெற்றிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வாயில் போட்டு மெல்லுங்க. உங்களுடைய வாய்க்கும் வாயில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா இது எல்லாத்தையுமே எதிர்த்து போடுறதுக்கும், உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துறதுக்கும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகமாக்குறதுக்கும் வெற்றிலை வந்து உதவி பண்ணுது. அதாவது வெளியிலேருந்து வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் தாக்குதலில் இருந்து உங்கள் உடலை காப்பாற்றுறதுக்கு வெற்றிலை வந்து பெரிதும் பயன்படுது. ஸோ உங்களுக்கு வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு வெற்றிலை உங்கள் கண்ணில் படுதோ அப்பெல்லாம் வந்து வெற்றிலையை சும்மா வெறும் வாயில் அப்படியே பிச்சு போட்டு மெண்டுட்டு அந்த இலைகளை துப்பி சாறை மட்டும் முழுங்கிருங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.